ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. ஸோ ப்ரெட்டும் மஷ்ரூமும் இருந்தது. இதை வச்சு ஏதாவது ஒரு சாண்ட்விச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பிளான் பண்ணி செஞ்சுட்ருக்கேன். வெனஸ்டே பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸில் குழந்தைங்களுக்கு ஆஃப் டே மட்டும்தாங்க ஸ்கூல் இருக்கும். ஃபுல் டே பார்த்தீங்கன்னா கிண்டர் கார்டனுக்கு மட்டும் லீவ் இருக்கும். வீக்லி ஒன்ஸ் ஏதாவது ஒரு சாண்ட்விச் ரெசிபி பண்ணுவேங்க. இன்றைக்கி மஷ்ரூம் இருக்கிறதுனால இன்றைக்கி மஷ்ரூம் வச்சு ஒரு சாண்ட்விச் பண்ணிடலாம். எங்களுக்கும் இதே தான் பிரேக்ஃபாஸ்ட். ஸோ இது ட்ரை பண்ணியிருந்தேன். நீங்களும் பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மஷ்ரூம் கொஞ்சமாக பட்டர் போட்டுட்டு சில்லி பவுடர், பெப்பர், சால்ட் போட்டு நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இது கூட நம்ம ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிவிட்டு சீஸ், ஆம்லேட், மஷ்ரூம் கூட பார்த்திங்கன்னா டொமேட்டோ சாஸ், மைனஸ்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி தவாவில் பட்டர் போட்டுட்டு நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான சாண்ட்விச் ரெடி. பிரவீத்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப காரமாகவும் இருக்காது, ரொம்ப சட்டிலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்நாக்ஸுக்கு ஒரு ஆஃப் சாண்ட்விச், அதுக்கப்புறம் ஒரு கோகனட் பால், ஒரு யோகர்ட் கொடுத்துட்டேன். ஒரு 3 hours தாங்க கிளாஸு. ஸோ இது கரெக்டாக